இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க என்னோட சொந்த அனுபவத்தில் தான் நாங்கள் சொல்கிறேன். எங்கள் ஃபேமிலியே நாங்கள் இதுதான் யூஸ் பண்ணுறோம். எங்கள் ரிலேஷனுக்கெலாம் நாங்கள் சஜஸ்ட் பண்ணோம். அந்த சொந்த அனுபவத்தில் தான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். ஒரு வருஷமாக சளி இருமலுக்குன்ட்டு நாங்கள் அலோபதி மருந்து எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த 2 மருந்து மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மருந்து வாங்க ஜிஹெச்சுக்கு தான் போகணுன்னு இல்லை, பக்கத்துலேயே இருக்க பிரைமரி ஹாஸ்பிட்டல்லையே அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அங்கேயே சித்த மருத்துவம்ட்டு ஒரு தனி பிரிவு இருக்கும். அங்கே போய் கேட்டாலே வந்துட்டு கொடுப்பாங்க. இது மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடையாது. எங்களுக்கு சரியாச்சு, எல்லாருக்கும் சரியானும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மருந்து இப்போ கையில் இல்லை, ஏன்னா அது ஃபுல் பாட்டிலாக தான் கொடுக்க மாட்டாங்க, ஒரு சின்ன டப்பாவில் தான் கொடுப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யாதி காலினால் சேனல். குழந்தைங்களுக்கு எப்போவுமே சளி பிடிச்சிக்கும், குறிப்பாக மழை காலத்தில், குளிர்காலத்தில், ஏன் வெயில் காலத்தில் கூட இப்போலாம் சளி பிடிக்குது. முக்கியமாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா யாரோ ஒரு குழந்தைக்கு இருந்தால் கூட எல்லா குழந்தைங்களுக்கும் சளி பிடிச்சிக்கும். இந்த மருந்து வாங்க நம்ம எந்த செலவுமே செய்ய தேவையில்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். டாக்டர் ஃபீஸ் கூட ஃப்ரீ தான், ஏன்னா அது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இப்போ அதே பிரச்சனை தான். அடிக்கடி சளி பிடிச்சிடுது. ஒரு சிலவங்களுக்குன்னா தண்ணி மாற்றி குடித்தாலுமே சளி பிடிச்சிக்கும். இது எதனால் சொல்கிறோன்னா, எங்கள் அத்தை மாமாவுக்கு அந்த மாதிரி தான் நடக்கும். தண்ணி மாற்றி குடிச்சிட்டாங்கன்னா சளி பிடிச்சிக்கும். அடிக்கடி எங்களுக்கு இந்த சளி தொல்லை இருந்துட்டு வந்தது. பசங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்குமே எங்களுக்கு சளி தொல்லை ரொம்ப இருக்கும். அலோபதி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு சித்த டாக்டர் எங்களுக்கு இந்த மருந்து வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் டாக்டர் தான். அவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. என்ன மருந்து கொடுத்தாங்கன்னா, ஆடாதொடை மணப்பாக்கும் திப்பிலி ரசாயனமும் கொடுத்தாங்க. அது வந்து நம்ம பசங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லா கேட்குது. ஒரு 3 நாளைக்கு கொடுக்கணும், காலையிலையும் நைட்டுக்கும் சேர்த்து கொடுக்க சொன்னாங்க. ரொம்ப சளி இருந்தேன்னா ஆடாதோட மணப்பாக்கு திப்பிலி ரசாயனம் 2ஐயும் சேர்த்து கொடுக்க சொன்னாங்க. லைட்டாக இப்போ தான் சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா திப்பிலி ரசாயனம் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சஜஸ்ட் பண்ணாங்க. அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இவனுக்கு வந்து ரொம்ப வந்து சளி பிடிச்சி நாள்பட்ட சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் கேட்டதுக்கு இந்த மருந்தை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. கொடுத்த 3 நாளில் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்போ சளி வந்தாலுமே நாங்கள் அந்த மருந்து தான் கொடுக்குறோம். இந்த மருந்தை நம்ம கொடுத்துட்டே வந்தோம்னா சளிலாம் சுத்தமாக கம்ப்ளீட் ஆகிடுமா, இனிமேல் வராதா அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்ல முடியாது. அது வரதான் செய்யும். இந்த மருந்தை கொடுத்து நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம இப்போ யாருமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கிடையாது, மேக்ஸிமம் ப்ரைவேட்டுக்கு தான் போகிறோம். ஆனால் இந்த மருந்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சித்த மருத்துவத்தில் தான் கிடைக்கிது, எல்லா பிரைமரி ஹாஸ்பிட்டல்லையும் கிடைக்கும். இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. கவர்மெண்ட் மருந்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுனால எனக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. சரி, எங்களுக்கு யூஸ் ஆச்சு, எல்லாருக்குமே யூஸ் ஆகும் அப்படின்ற எண்ணத்தில் தான் சொல்கிறேன். சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்து இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே. இது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அது இப்போ காலி ஆகிடுச்சு. நான் அதோட பிக்சரை வந்து ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சரியாயிடுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், நான் சொன்னேன்னு ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, டாக்டரை பார்த்து டாக்டர் சஜஸ்ட் பண்ணால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.